ஆஃப் கட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலே கீழே ரெண்டுமே பைஃபர்கேஷன் இருக்கும். இங்கே நிழல் வந்தால் இங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம், இங்கே நிழல் வந்தாலும் இங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். அதான் இதோட அட்வான்டேஜ். ரொபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அப்ளிகேஷன்ஸ்லாம் பண்ணிருக்கோம். இது ஒரு அப்ளிகேஷன், இது வெல்டிங். இது தவிர பார்த்தீங்கன்னா பிக் அண்ட் பிளேஸ் ரோபாட்ஸ்னுக்கு. இப்போ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹெஃப்டி இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்ஸ், நம்ம வந்து மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வி ஆர் இம்போர்ட்டிங் அண்ட் வி ஆர் டூயிங் மேனுஃபேக்சரிங் ஹியர். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, நிறையா யூனிக்கான ப்ராடக்ட்ஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் கம்பெனி நேம் வந்து Hydrotech 3D சென்னை. நாங்கள் வந்து 3D பிரிண்டர்ஸ்க்கான மெட்டீரியல்ஸ், அப்புறம் 3D பிரிண்டர்ஸ்க்கான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். எங்கிட்ட வெரைட்டிஸ் ஆஃப் 3D பிரிண்டர்ஸ் இருக்குது. FDM பேஸ்ட் 3D பிரிண்டர்ஸ், அப்புறம் ரெசின் பேஸ்ட் 3D பிரிண்டர்ஸ் இருக்குது. இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ டெக்னாலஜி, வெல்டிங்கில் வந்து அப்டேட்டடான ஒரு டெக்னாலஜி, ரோபோட்டோட அடுத்த வெர்ஷன் சொல்லலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ப்ரோக்ராம் பண்ண ரொம்ப காம்பேக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து வெல்ட் பண்ணிக்கலாம் இதில். பட் ரோபோட்டில் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எதுவும் இல்லை. நாங்கள் இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங், ASRS, PEB, ரோபோட்டிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். டாடா நேனோக்கு 2008-9 அவங்களோட கார் பார்க்கிங் சொல்யூஷனுக்கு டிசைன் பண்ணி கொடுத்தோம். ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீராம், மை பிஸ்னஸ்லேருந்து. ஸோ சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸ்போ ஃபுல்லாகவே நம்ம சேனலில் கவர் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு செக்மெண்ட்டாக ஒரு சீரியஸாக நம்ம பண்ணியிருக்கோம். சில கம்பெனிஸ் வந்து அவங்க ப்ராடக்ட் என்ன மாதிரி ப்ராடக்ட்டு அதை டிஸ்பிளே பண்ணுறதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. தென் அவங்க காண்டாக்ட் டீட்டெயில் அங்கேயே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வர முடியாதவங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்டை எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இப்போ இது ஒரு ஆன்லைன் வேர்ல்டாக இருக்குங்காட்டி நம்ம வந்துட்டு அவங்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டேருந்து டெமோ வாங்கிக்கலாம். அவங்க வெப்சைட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் சீக்கிரமாகவே அந்த ப்ராடக்டை வந்து உங்களால் சோர்ஸ் பண்ணிக்க முடியும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கம்பெனி நேம் வந்து Swastik Infra Equipments. நாங்கள் வந்து ஜேசிபியோட மெயின் ஆத்தரைஸ் டீலர்ஸ் ஃபார் சவுத் இந்தியா ஃபார் 5 ஸ்டேட்ஸ். அண்ட் வி ஆர் ஹேண்டில் பண்ணுறோம்னா வி ஆர் த எங்கள்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து சிசர் லிஃப்ட் அண்ட் பூம் லிஃப்ட் இருக்குது. ஸோ சிசர் லிஃப்ட் வந்து ஆல்மோஸ்ட் 8 மீட்டர்ஸ்லேருந்து 16 மீட்டர்ஸ் ஹைட் வரைக்கும் ஆக்சஸ் இருக்குது உங்களுக்கு. அண்ட் பூம் லிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்து 48 ஃபீட் அண்ட் டீசல் மாடல் அண்ட் எலக்ட்ரிக் மாடல் 45 ஃபீட் அண்ட் 65 ஃபீட் மாடல் ஆல்சோ எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா ஒர்க்கர் கைட் சொல்யூஷன்ஸ்க்காக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா பில்டிங் HVAC, எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க் அண்ட் ஃபேப்ரிகேஷன் ஒர்க் அண்ட் வேர் ஹவுசிங் ஒர்க். நீங்கள் வேர் ஹவுஸில் என்ன ப்ராடக்ட்ஸ் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருந்தாலும் இது நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் ப்ளஸ் அதர் ப்ராடக்ட்ஸ் வந்து இதில் வந்து என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம். லைக் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணலாம் நீங்கள். அண்ட் வாட் எவர் த மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸில் நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வாட் எவர் ப்ரொடக்ஷன் யூனிட்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ எங்களோட கம்பெனி வந்து இருங்காட்டுக்கோட்டை காட்ராம்பாக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் யாருக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். we have team for dedicated team இருக்காங்க எங்களுக்கு. ஸோ they will explain the product and we can have a demo at that yard. நீங்கள் டெமோ பார்க்கலாம். என்ன டைப் ஆஃப் என்கொயரிஸ் இருந்தாலும் தாராளமாக எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். Your company name is Swastik Infra Equipments. Hi, this is Henry here from Vora Packaging Pvt Ltd, a Mumbai-based company with a head office in Tarapur, factory and head office, and we have a branch office here in Tambram, West Tambram. And we are the pioneer manufacturers of induction seals and EP liners for the plastic containers. And these plastic container packing, people who do it in food, pharma, pesticide, and most of the lube oil companies are procuring from us. And this seal is leakage proof and tamper evident seals, and this is being used under all food people, mostly in pickle and ghee products, and we are very specialized in pickle and ghee. We have a special type of vat called non-corrosive vat, which is special, which is being used predominantly in all types of material. And we have different varieties which has been showed up here, and these showed up material will be used in keen in every department. Like pharma people, we have glass seals, and we are specialized in waxless seals also. And we have newly developed with the lidding foils and also with the pull tab options of waxless seals we have done. And this now we are participated in Topac Expo to explore our products and give a brief discussion regarding to the customers, whoever our suppliers, and wherever we supply, what type of vats we supply and what are the types of vats we manufacture. Everything is being detailedly shown, and this is our company's profile from
from this year. Thank you. எங்கள் கம்பெனி பேர் வந்து ஓசன் இண்டஸ்ட்ரீஸ். மேனுஃபேக்சர் வந்து ஈரோட்டில் இருக்குது. எங்களுக்கு வந்து திருப்பூரில் சென்னையில் ஷோரூம் இருக்குது. நாங்கள் வந்து இந்த ரேக்கு, ரீட்டைல் ரேக், ஷோரூம் டிஸ்பிளே ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள்கிட்ட எல்லாமே மிஷினில் தான் நாங்கள் மேக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். லேசர் கட்டிங், டியூப் லேசர், ரோபோட்டிக் வெல்டிங், லேசர் வெல்டிங் இதெல்லாம் தான் எல்லாமே இந்த ஜாப்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். ஃபுல்லாக ரீட்டைல் ஷோரூமுக்கு தேவையான ரேக்கெலாம் பண்ணிகிட்ருக்கோம். ரெடிமேட் ஷோரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஷோரூமுக்குள்ளே ரேக்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இண்டஸ்ட்ரியல் ஸ்டோரேஜுக்குள்ளே ரேக்கும் பண்ணிகிட்ருக்கோம். தேங்க்யூ சார். வணக்கம், நான் வந்து ஜெயலக்ஷ்மி, தரணி கன்சல்டன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம் மிடாஸோட ஈவெண்ட்டில். வேர்மேட் எக்ஸ்போவில் வந்து போட்டிருக்கோம் 3 days அண்ட் ரெஸ்பான்ஸ் வாஸ் குவைட் குட். ஸோ எங்களோட கம்பெனி இதுக்கு வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து வி ஆர் டூயிங் வேர் ஹவுஸ் ரிலேட்டடான கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்டீரியர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் வேர் ஹவுஸ் ரிலேட்டடாக பண்ணுறதுனால வேர் ஹவுஸ் ரிலேட்டடான எக்ஸ்போ எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஆர் ப்ரெசன்ஸ் வில் பி தேர். எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் அரௌண்ட் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி நிறைய இடத்துல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆர் மெயின் ஃபோக்கஸ் இஸ் ஆன் டு த இண்டஸ்ட்ரியல் பில்டிங், ரெசிடென்ஷியல் அண்ட் commercial projects. Thank you very much. ஹாய், என் பேர் ஸ்ரீவாஸ். ஃபர்ஸ்ட் ஃபிட் இன்ஜினியரிங் அண்ட் ஆட்டோமேஷன் கம்பெனிலேருந்து நான் தான் ஃபவுண்டர். நாங்கள் வந்து ஒரு 8 வருஷம் முன்னாடி ஆரம்பித்தோம். நம்ம என்ன பண்ணுறோம், சிஸ்டம் இன்டெகிரேஷன் ஆஃப் லாட் ஆஃப் ஸ்பெஷல் பர்பஸ் மிஷினரிஸ்க்கு பண்ணுறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6 axis ரோபோட் இருக்குது. இது வந்து ஒரு வெல்டிங் அப்ளிகேஷன் ரோபோட். ஸோ இது எப்படின்னா இந்த ரோபோட்க்கு வந்து பெடஸ்டல், ஃப்ளாஞ்சு, ஸ்விண்டில்ஸ் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் வரும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பார்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ரோபோட் கொண்டு வந்து இன்டெகிரேட் பண்ணிட்டு கஸ்டமருக்கு என்ன எக்ஸாக்டாக தேவையோ, இப்போ லைக் கஸ்டமருக்கு வந்து 2 மீட்டர் ஆர்ம் தேவைப்படலாம், 1 மீட்டர் ஆர்ம் தேவைப்படலாம், 500 mm ஆர்ம் தேவைப்படலாம், அண்ட் கிரிப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய காம்பனன்ட்ஸ் வரும் இல்லையா ரோபோட்ஸில். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறோம். நம்ம ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா திருமுடிவாக்கத்து நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிஜினைசேஷன் ஆஃப் இம்போர்ட் பார்ட்ஸ் பண்ணுறோம். அதாவது என்ன அர்த்தம்னா, நிறைய மிஷினரிஸ்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதோட நிறைய பார்ட்ஸ் வந்து இந்தியாவில் கிடைக்காது. அண்ட் அந்த கிடைச்சாலும் அதுக்கு லைஃப்க்கு வராது. ஸோ பிகாஸ் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரம் டூயிங் திஸ் ஃபார் ஆல் தீஸ் இயர்ஸ் அண்ட் எங்களோட கிரெடிபிலிட்டி வந்து மெட்டலர்ஜி வச்சு கிரெடிபிலிட்டி இருக்கிறதுனால எக்ஸாக்ட் லைஃப் ஃபார் தட் பர்டிகுலர் பார்ட் ஓவர் தி நம்பர் ஆஃப் இயர்ஸ் எங்களால் கொடுக்க முடியுது. ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அப்ளிகேஷன்ஸில் பண்ணிருக்கோம். இது ஒரு அப்ளிகேஷன். இது வெல்டிங். இது தவிர பார்த்தீங்கன்னா பிக் அண்ட் பிளேஸ் ரோபாட்ஸ்னுக்கு. ஸோ பிக் அண்ட் பிளேஸ் ரோபாட்ஸ்னால் ஒரு மெட்டீரியல் இருந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறது பேர் பிக் அண்ட் பிளேஸ் ரோபாட்ஸ். கன்வேயிங் ரோபாட்ஸ்னால் ஒரு மெட்டீரியல் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டியது கன்வேயர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி கன்வே மட்டும் பண்ணாமல் ஒரு நிறைய விஷயங்கள் அதோட சேர்த்து பண்ணோம். 2-3 அப்ளிகேஷன்ஸ் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா பண்ணோம். இது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னி டேட்டுக்கு இண்டஸ்ட்ரி 4.0 அப்படின்னு மூவ் ஆகிட்டு இருக்கோம். என்ன அர்த்தம் அப்படின்னா, IoT வச்சு டேட்டா எடுக்கிறது, AI ML வச்சு டேட்டா எடுத்து அதை எப்படி ரெப்ளிகேட் பண்ணி அதை வச்சு மிஷின்ஸ் எப்படி ரன் பண்ணலாம், அந்த லெவலுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கோம். அண்ட் நிறைய பார்த்தீங்கன்னா மேன் பவர் பிக்கஸ்ட் ப்ராப்ளமாக நிறைய இண்டஸ்ட்ரீஸில் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் இஸ் தி பிக்கஸ்ட் கீ. அந்த ஆட்டோமேஷன் செக்டரில் நிறைய வால்வ் மேனுஃபேக்சரிங்லேயும் ஆட்டோமேஷன் பண்ணிருக்கோம். அதாவது ஒரு 6 டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் பண்ண வேண்டிய ஆப்ரேஷன்ஸை ஒரே ஸ்டேஷனில் பண்ணலாம், ஒரே ஜிக் வச்சு, ஒரே ஃபிக்ஸ்சர் வச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய டிசைன் பண்ணிருக்கோம், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிருக்கோம், நிறைய காம்பனன்ட்ஸும் பண்ணிருக்கோம். தேங்க்யூ. வணக்கம், நான் டாடா பவர் சோலார்லேருந்து மணிகண்டன் பேசுகிறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போது 3 official பேனல்ஸ் இருக்குது. அதன் பைஃபேஷியல் அப்கமிங் மந்த் வருது. பேனல் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கரண்ட் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா 540 வாட் பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. 540 வாட்ஸ் ஒரு பேனல்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த பேனல் தான் இந்த பேனல். ஆஃப் கட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலே கீழே ரெண்டுமே பைஃபர்கேஷன் இருக்கும். இங்கே நிழல் வந்தால் இங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம், இங்கே நிழல் வந்தாலும் இங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். அதான் இதோட அட்வான்டேஜ். மொத்தம் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 72 செல்ஸ் இருக்கும், கீழே ஒரு 72 செல்ஸ் இருக்கும். டோட்டலாக 144 செல்ஸ் ஆஃப் கட் செல்ஸ். இது வந்து மோனோஃபேஷியல். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஷீட் கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒளி ஊடுருவி உள்ளேருந்து வெளியே வரும்போது உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இதுவே இந்த ஒயிட் ஷீட் இல்லாமல் இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, அது பைஃபேஷியல் பேனல்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த பேனல்ஸ்னால என்ன யூசேஜ்னால், அது வந்து கிளாஸ் டு கிளாஸ் 2 சைடுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இன்னும் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இது வந்து டாட்டாவோட கங்கை கொண்டான், நம்ம தமிழ்நாட்டில் கங்கை கொண்டான்ற இடத்துல இந்த பிளான்ட் இருக்குது. 4 gigawatt பிளான்ட்டு. அங்கேருந்து நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் வருது இது கம்ப்ளீட்டாக. தேங்க்யூ. குட் ஆஃப்டர்நூன் எவ்ரி ஒன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து டாப்கோ Microtex Pvt Ltd அப்படின்ற கம்பெனிலேருந்து பேசுகிறோம். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7-8 வெர்டிகல்ஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டிக் மாடல் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் பேன் இண்டியா ஆக்சுவலாக அந்த வந்து அலுமினியம் பைப்பிங் பேன் இண்டியா பேசிஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எனி ஆட்டோமேஷன் ஏர் இல்லாமல் பண்ண முடியாது.
ஈவன் எனி ரோபோட்டிக்ஸ் எக்ஸ்போல எவ்வளோ காஸ்ட்லி ரோபோ இருந்தாலும் வித்தவுட் ஏர் ரோபோஸ்மே ஒர்க் ஆகாது. ஸோ நம்ம இன்றைக்கி இருக்க லேட்டஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷனில் குறிப்பாக இந்த அலுமினியம் பைப்பிங் வந்து ரொம்ப லைட் வெயிட்டு லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீவியஸாக எம்எஸ்ஜிஐ இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இப்போ வந்து அலுமினியம் டெக்னாலஜியில் பேன் இண்டியா பேசிஸில் நாங்கள் இந்த பைப்பிங்கை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்லாட் 1 ஆட்டோமொபைல் கம்பெனிஸ்க்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹோப் இந்த எக்ஸிபிஷன் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். தேங்க்யூ வெரி மச். நம்ம மிஷின் மெயின்டெனன்ஸ் கெமிக்கல்ஸு ப்ரிவென்டிவ் கெமிக்கல்ஸு எல்லா மிஷினரிஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஸ்ட்டு ப்ரிவென்டிவ் மோஸ்ட்டாக ரஸ்ட்டு ப்ரிவென்டிவ்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ரஸ்ட்டு ப்ரிவென்டிவ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரஸ்ட்டு ரிமூவர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி லூப்ரிகன்ஸு, க்ளீனர்ஸு, கம்ப்ளீட் ரேஞ்ச் ஆஃப் மிஷின் மெயின்டெனன்ஸு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு 2 ப்ராடக்ட்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டூல்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அசம்பிளி செக்ஷன்ஸில் மோஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. லைக் மார்க்கிங்கில் நாங்கள் பண்ணியிருக்கோம், டெவலப் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டூல்ஸு, க்ரீசஸ்ஸு, அதே மாதிரி பவர் டூல்ஸு எல்லா டூல்ஸையும் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கேபிள் டைல பண்ணியிருக்கோம். கேபிள் டைல்ஸில் எவ்வளோ டைட்டனிங் பண்ணணும் அதுவும் பண்ணியிருக்கோம். லாக் டைட்ஸு, ஹெல்மெட்ஸு இந்த மாதிரிலாம் நாங்கள் நிறைய டெவலப்மெண்ட்ஸில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேங்க்யூ. நம்ம கம்பெனி பேர் மைக்ரோடெக்ஸ் எனர்ஜி ப்ரைவேட் லிமிடெட், பெங்களூர் பேஸ்டு கம்பெனி. லெட் ஆசிட் பேட்டரி பண்ணிகிட்ருக்கோம். இந்த இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷனுக்கு வேண்டிய பேட்டரிஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்டரிஸ் என்னென்னா ஃபோக் லிஃப்ட் பேட்டரிஸ், கல்ஃப் கார்ட் பேட்டரிஸ் இந்த மாதிரி டைப் ஆஃப் பேட்டரி பண்ணிகிட்ருக்கோம். இந்த பேட்டரிஸ் வந்து ஃபோக் லிஃப்ட் பேட்டரிஸு. இதோட அப்ளிகேஷன் வந்து எப்படின்னா வெயிட் லிஃப்டிங் வேண்டி யூஸ் பண்ணுறது. இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வோல்டேஜில் கிடைக்கும், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆம்பியர் ஹவர்ஸில் கிடைக்கும். 40 ஆம்பியர்ஸ் ஹவர்லேருந்து 1550 ஆம்பியர்ஸ் ஹவர் கிடைக்கும். இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் இதில் வந்து 24 வோல்ட் சிஸ்டமு, 48 வோல்ட் சிஸ்டமு, 36 வோல்ட்டு, 80 வோல்ட்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மெயினாக வந்து ஃபோக் லிஃப்ட்டு, ஸ்டாக்கர்ஸு, இந்த வெயிட் லிஃப்டிங் மெட்டீரியல்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணுறது. இதை விட்டு நம்ம அடுத்த டைப் பேட்டரி என்னென்னா கல்ஃப் கார்ட் பேட்டரின்னு சொல்லுவோம். இது வந்து பக்கீஸ் வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணுற பேட்டரிஸ். இதில் வந்து நார்மலாக 6 வோல்ட்டு, 8 வோல்ட்டு எல்லாம் வந்து 48 வோல்ட் சிஸ்டம் தான். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்டரிஸ் இருக்கும். இதில் வந்து 6 வோல்ட்டு, 8 வோல்ட் அண்ட் 12 வோல்ட்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டரிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது கூடாத நம்ம வந்து டீசல் ஜென்ரேட்டர் பேட்டரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் சோலாருக்கு கொடுத்துட்ருக்கோம், ஹோம் இன்வெர்ட்டருக்கு கொடுத்துருக்கோம், சோலார் ஆஃப் கிரிட், ஆன் கிரிட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்டரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பேட்டரி ரெக்யர்மெண்ட்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் நம்பர் வேணால் 9686448899. இமெயில் ஐடி வந்து info@microtex.in. மை பிஸ்னஸ் நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் ஸ்டார் என்ஜினியர்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங், ஏஎஸ்ஆர்எஸ், பிஇபி, ரோபோட்டிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய பேரண்ட் கம்பெனி பேர் வந்து மெக்சிகேட் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட். 1995 ஆரம்பித்தோம். டிசைன் சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஹெச்ஆர் சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். டாடா நேனோக்கு 2008-9 அவங்களோட கார் பார்க்கிங் சொல்யூஷனுக்கு டிசைன் பண்ணி கொடுத்தோம். அப்போ நினைச்சோம் நாங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறோட நம்மளுடைய ப்ராடக்ட் நாமளே டிசைன் பண்ணலாம் என்ன அப்படின்ற இதில் ஒரு 4 வருஷம் R&D பண்ணி பேட்டன்ட்லாம் அப்ளை பண்ணி ஸ்டார் இன்ஜினியர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனி வந்து 12/12/2012 ஆரம்பித்தோம். இது வரைக்கும் 300-400 கார் பார்க்கிங் பண்ணியிருப்போம். எங்களோட மேஜர் பிஸ்னஸ் மல்டி லெவல் கார் பார்க்கிங். அதில் பார்த்தீங்கன்னா டிபெண்டன்ட் பார்க்கிங்கும் பண்ணுறோம், இண்டிபெண்டன்ட் பார்க்கிங் பண்ணுறோம், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆர்கிடெக்சர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், பில்டர்ஸ் இவங்களெல்லாம் அவங்களுக்கு என்ன தேவையோ எங்களுடைய முக்கியமான இதுவே எவ்ரிதிங். எங்கே வேணாலும், எதை வேணுனாலும், எங்கே வேணுனாலும் எங்களால் பார்க் பண்ண முடியும். முழுக்க இந்திய தொழில்நுட்பம். மற்றவங்கெல்லாம் இம்போர்ட் பண்ணி பண்ணுறாங்க. எங்களுடைய முழுக்க 100% இந்திய தொழில்நுட்பத்தில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். B2B, B2C எனி ஒரு வீட்டுக்கு 2 லெவல் கார் பார்க்கிங்லேருந்து ஒரு 200-300 கார் பார்க்கிங் வரைக்கும் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிஇபி ஷெட் இருக்காங்க இல்லையா, இப்போது வேர் ஹவுசஸ்லாம் வரவங்க அவங்களுக்குலாம் வேர் ஹவுஸ் டிசைன் பண்ணுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய சிறப்பம்சம் என்னென்னா வேர் ஹவுஸ் மட்டும் நாங்கள் பண்ணுறதில்ல, அதை ஆட்டோமேட் பண்ணுறோம். இப்போது ஒரு கம்பெனி இருக்குது, அவங்களுடைய ஒரு என்ன வச்சுக்கலாம், ஒரு தையல் யூனிட் வச்சுருக்காங்க, இல்லை ஒரு ஃபேப்ரிக் யூனிட் இருக்காங்க, அவங்களுடைய ஸ்டோரேஜ் யூனிட் வைக்கிறாங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் யூனிட்டில் அவங்களுடைய ஃபேப்ரிக்கையும் நம்ம ஆட்டோமேட் பண்ணி குடவுனில் ஆட்டோமேட்டும் பண்ண முடியும். அதுக்கு ஏஎஸ்ஆர்எஸ் பண்ணலாம், ரோபோட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்கோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் மிடாஸ் ஈவெண்ட்டில் முதல் வாட்டி இந்த ஸ்டால் போட்டிருக்கோம். அவங்களுடைய சப்போர்ட் அருமையாக இருக்குது. மேலும் இவங்களுடைய சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இவங்க ஸ்டாலில் நாங்கள் வருங்காலத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்கள் நேயர்களுக்கு தெரிவிச்சது என்னென்னா, we are looking for பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். எங்களுடைய பிஸ்னஸ்க்கு
பார்ட்னர் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், டீலராக இருக்கலாம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் எங்களால் கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹெஃப்டி இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்ஸ். நம்ம வந்து மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வி ஆர் இம்போர்ட்டிங் அண்ட் வி ஆர் டூயிங் மேனுஃபேக்சரிங் ஹியர். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய யூனிக்கான ப்ராடக்ட்ஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டீலர்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு. நம்ம டீலர்ஸ் வழியாகவும் ரூட் பண்ணிகிட்டு இருக்கோம், டேரெக்டாக இண்டியூசர்ஸ்க்கும் வி ஆர் சப்ளைங். இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பேலட் ட்ரக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டன் கெப்பாசிட்டி டூயல் பேட்டரி ஆப்ஷனோட இருக்குது. இது வந்து யூனிக்கான ப்ராடக்ட்ஸ். இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக அதர் காம்படிட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சிங்கிள் பேட்டரி எலக்ட்ரிக் பேலட் ட்ரக் கொடுப்பாங்க. பட் நம்ம டூயல் பேட்டரி ஆப்ஷனோட கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு டைம் பேட்டரி சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், பேரலாக நீங்கள் இன்னொரு பேட்டரியை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஒர்க்கிங் டைம் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான யூனிக் ப்ராடக்ட்ஸ் வி ஆர் ஹேவிங் லாட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் லைக் தட். அதே மாதிரி ஃபோர்க் லிஃப்ட்ஸ் நம்மக்கிட்ட லித்தியம் பேட்டரி ஆப்ஷனலில் இருக்குது. ஸோ யூஸ்வலாக எல்லோரும் லெட் ஆசிட் போவாங்க, நம்மகிட்ட லித்தியம் பேட்டரி 5 years வாரண்டியோட கவர் ஆகுது. அண்ட் வி ஹாவ் அ செப்பரேட் யூனிக் ஃபீச்சர்ஸ் லைக் டெலிமேட்டிக் சிஸ்டம். டெலிமேட்டிக் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கம்ப்ளீட் ஃபோர்க் லிஃப்ட்டோட டேட்டாவை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த டேட்டாவை வச்சு நீங்கள் உங்களோட மீட்டிங்ஸில் அந்த ஃபோர்க் லிஃப்ட் எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கு, இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபோர்க் லிஃப்ட்டோட பெர்ஃபார்மன்ஸு அண்ட் ஸ்பீடு, பேட்டரியோட ஹெல்த்து எல்லாத்தையுமே நீங்கள் மானிட்டரும் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்பீட் லிமிட்டையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லிஃப்டிங் ஹைட்டையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டியான ரேஞ்சஸ் வி ஆர் சப்ளைங் ஆல் ஓவர் இந்தியா. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா ப்ளீஸ் காண்டாக்ட் டு அஸ். தேங்க்யூ ஸோ மச். ஹலோ, எங்கள் கம்பெனி நேம் வந்து ஹைட்ரோடெக் 3D சென்னை. நாங்கள் வந்து 3D பிரிண்டர்ஸ்க்கான மெட்டீரியல்ஸ், அப்புறம் 3D பிரிண்டர்ஸ்க்கான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். எங்கிட்ட வெரைட்டிஸ் ஆஃப் 3D பிரிண்டர்ஸ் இருக்குது. FDM பேஸ்ட் 3D பிரிண்டர்ஸ், அப்புறம் ரெசின் பேஸ்ட் 3D பிரிண்டர்ஸ் இருக்குது. ஸோ 3D பிரிண்டர்ஸ் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க வந்து கஸ்டமைஸ்டாக ஒரு ப்ராடக்ட் பண்ணும், 3Dயாக ஒரு ஃபைல் பண்ணிவிட்டு கஸ்டமைஸ்டாக ஒரு ப்ராடக்ட் பண்ணோன்னா அது 3D பிரிண்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்லரியில் யூஸ் பண்ணுறாங்க, டென்டல் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரியில் வந்து ப்ரோட்டோடைப் பண்ணுறது யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ஆர்டிஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, கிஃப்ட் மேனுஃபேக்சரிங் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து FDM பிரிண்டர்ஸ் இருக்குது. இது வெரி ஃபாஸ்ட் பிரிண்டர்ஸ். இது இப்போ எங்ககிட்ட இருக்கிறதுல அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹாபியிஸ்ட், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பெனிஃபிட் ஆகிறாங்க இதனால். அதேமாதிரி வந்து ரெசின் பிரிண்டர்ஸ் இருக்குது எங்ககிட்ட. ரெசின் பிரிண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ்லாம் பண்ணலாம், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக வந்து ஏதாச்சும் ப்ராடக்ட்ஸ்லாம் வேணால் பண்ணலாம். ஸோ 3D பிரிண்டர்ஸோட அட்வான்டேஜ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை கஸ்டமைஸ்டாக பண்ணணும், மார்க்கெட்டில் வந்து அதுக்கான நீட் அதிகமாக இருந்தால் 3D பிரிண்டர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். எங்களை வந்து விசிட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து சென்னை வலசரவாக்கம் வந்து ஆஃபீஸ் இருக்காங்க, வந்து விசிட் பண்ணலாம். ப்ளஸ் எங்கள் வெப்சைட் கூட வந்து பார்க்கலாம். எங்களுக்கு யூடியூப் சேனல் இருக்குது, இன்ஸ்டாகிராம் சேனல் இருக்குது. அதில் விசிட் பண்ணிங்கன்னா எங்கள் ப்ராடக்ட் ரேஞ்சஸும் அதை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். தேங்க்யூ. ஐம் தேசையா, சாயாக்லேருந்து பேசுகிறேன். சர்வீஸ் இன்ஜினியராக இருக்கேன். நம்மளோட கம்பெனி சாயாக் இந்தியா Pvt Ltd. நம்ம வந்து மெயினாக வந்து வெல்டிங் மிஷின்ஸ் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். 1997 வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 1997 வந்து இன்வெர்டர் மிஷின் அப்போ தான் வந்து இந்தியாவில் வந்தது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இன்வெர்டர் மிஷினை வந்து இம்போர்ட் பண்ணி நம்ம இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்தது நம்ம தான். ஓகேங்களா? ஸோ நம்ம நிறைய லீடிங் வெல்டிங் மிஷின்ஸ் பிராண்ட்ஸோட நம்ம வந்து டைப் வச்சிருக்கோம். லீடிங் பிராண்ட்ஸ் என்ன லாட்சி, மெக்மீட்டு, சாய் மிஷின்ஸ்னு ஓன் பிராண்டும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரோபோட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரோபோட்டில் வந்து எஸ்காவா பண்ணிட்டு இருக்கோம், ABB பண்ணிட்டு இருக்கோம், கோபோட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். கோபோட்ஸில் வந்து அன்சன் சொல்லிட்டு ஒரு பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெல்டிங் டெக்னாலஜியில் லோயர் எண்ட்லேருந்து அப்பர் எண்ட் வரைக்கும் நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம், கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ டெக்னாலஜி, வெல்டிங்கில் வந்து அப்டேட்டடான ஒரு டெக்னாலஜி, ரோபோட்டோட அடுத்த வெர்ஷன் சொல்லலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ப்ரோக்ராம் பண்ணுறப்ப காம்பேக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து வெல்ட் பண்ணிக்கலாம் இதில். பட் ரோபோட்டில் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நம்மளுக்கு இதில் ரோபோட்டில் தான் அட்வான்டேஜ் என்ன இருக்குதுன்னு சொல்லினா நமக்கு ஃப்ரீ பொசிஷன் இருக்கும். ஸோ நம்ம பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது சரோட பிரேக்லாம் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிட்டு வெல்டிங் என்ன ஜாப் பண்ணுறோமோ டார்கெட் ஏரியாவில் கையிலே ட்ராக் பண்ணி நம்ம கொண்டு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லைக் CMM மிஷின் மாதிரி தான் உங்களுக்கு. I'm Venkatesh from Stematic. Our company is actually a 2-decade-old company. We are into storage racking systems and material handling equipments. We customized warehouse storage systems for the requirement of any product for any domain of industries. We have product lines like basic shelving systems, pallet racking systems, multi-tier racking systems, mezzanine floors, and also we integrate along with the material handling equipments for the exact application of storage and retrieval. Complete turnkey project we are into executions. We do for any type of industry like leather, textile, garments, aerospace, any type of domain for industries we are into already. We cover mostly South India, and for any requirements of storage racking and material handling equipments, we are there for you to support. We are the partners for storage racking and material handling. Thank you. ஹண்டர் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்றது ஒரு 2016 ஸ்டார்ட் பண்ண கம்பெனி.
நாங்கள் வேர்ஹவுஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் செகண்ட்லி மேனுஃபேக்சரர் ஆஃப் கூட்ஸ் லிஃப்ட், சிசர் லிஃப்ட், டாக் லெவலில் நான் டைரக்ட் மேனுஃபேக்சரர் சார். Special types of bearings used in all the industries, thermal industries, power plants, cement, sugar, robotics, agriculture. In the type of bearing indalo, we have all the kinds of bearings. இது வந்து ஒரு எல்லா வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேரிங்ஸ். இது வந்து ஒரு ஸ்பெஷல் பேரிங்கு, அது ஹை ஸ்பீட். We are in the business of trolley wheels and casters. You can see we have got a wide variety of trolley wheels, and we are manufacturing all customized caster wheels from 1 inch to and goes up to 20 inch for a load carrying capacity from 40 kgs to 10 ton. Hi, நான் விஜய், ஃபவுண்டர் ஆஃப் Hydrotech. நாங்கள் IITM ரிசர்ச் பார்க்கில் இருக்க ஒன் ஆஃப் த ஸ்டார்ட் அப். நாங்கள் 3D மாடல்ஸில் வந்து ப்ரொடக்ஷன் ட்ராயிங்ஸ் ஆட்டோமேட் பண்ணுறக்கா சாஃப்ட்வேர் பில்ட் பண்ணிருக்கோம். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் இன் த வேர்ல்ட். திஸ் இஸ் அ டெக்னாலஜி தட் இஸ் பீங் பில்ட் ஃப்ரம் ஸ்க்ராச். எங்கள் சாஃப்ட்வேர் வச்சு 3D மாடல்ஸ்லேருந்து ப்ரொடக்ஷன் ட்ராயிங்ஸை நீங்கள் 20 times ஃபாஸ்ட்டாக கிரியேட் பண்ண முடியும். எரர்ஸ் எதுவும் இருக்காது. அவங்க கிரியேட் பண்ணதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ட்ராயிங்ஸ் வந்து ஒரு 3 hours 4 hours ஆகும் ட்ராயிங் கிரியேட் பண்ண. பட் எங்கள் சாஃப்ட்வேரில் சிங்கிள் கிளிக் பண்ணாலே ட்ராயிங்ஸ் அதுவே ஜென்ரேட் பண்ணிடும். ஸோ